வணக்கம், நான் தான் உங்க காம்ப்ளிகேஷன் பேசுகிறேன். நம்ம எஸ்கே கார்ஸ்ல இருந்து இன்னைக்கு லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி கேட்டிருந்தீங்க. நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் ஒரு அருமையான வண்டி. வாங்க வண்டியை போய் நம்ம முழுசா பாத்திரலாம். நம்ம எஸ்கே கார்ஸ்ல இருந்து பாத்துட்டீங்கன்னா 98 மாடல் ஜென் கொண்டு வந்திருக்குங்க. லோ பட்ஜெட்ல கார் நீங்க நிறைய கேட்டிருந்தீங்க. அதனால நம்ம லோ பட்ஜெட்ல கொடுக்கணும், அது நல்ல வண்டியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தாங்க நம்ம 98 மாடலுங்க. இது 3 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்ல இருக்கு, எடுக்கணும். ரெண்டாவது பாத்துட்டீங்கன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்கு. வண்டி வந்து ஜென் எல்எக்ஸ் மாடலுங்க. இதுல பாத்துட்டீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வராது, பவர் விண்டோ வராது, ஏசி மட்டும் வரக்கூடிய மாடலுங்க. வண்டி இன்ஜின் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர் சீட்டு எல்லாமே நீட்டா இருக்குங்க. டயர் கண்டிஷனும் நல்ல கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்க வேண்டிய கண்டிஷன்ல இருக்குது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்குங்க நம்ம கார்ல. அதனால நீங்க வந்து எல்பிஜியும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வண்டியோட பாடி லைன் கண்டிஷனை நம்ம வந்து இப்போ முழுசா பார்த்துடலாங்க. இது ஃப்ரண்ட்டுங்க, பானட்டு. இதுல பாத்தீங்கன்னா எந்த துருவோ எந்த ஓட்டையோ எதுவுமே இருக்காதுங்க. பேஸ்ட் வச்சிருக்காங்க, இது மட்டும்தான் கொஞ்சம் டிஃபால்ட்டா இருக்குது. மற்றபடி எதுவும் இல்லை. வண்டி நீங்க ஒரு கோடு ஃபுல்லா ரீபெயிண்ட் பண்ணீங்கன்னா, ஒயிட் கலரு பெயிண்டிங் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும் வண்டி. அது போக பார்த்துட்டீங்கன்னா ஹெட்லைட்டு எல்லாமே வந்து நீட்டா இருக்குங்க. இன்ஜின்லாம் நல்ல குட் கண்டிஷன் இருக்கு. பார்த்துட்டீங்கன்னா எந்த அடிபாடும் இல்லை. சென்னை நம்பர் தான், ஆனா வண்டி வந்து நீட்டா இருக்கு. பாத்துங்க, இது லெஃப்ட் சைடு மிரர் இருந்திருக்குங்க. மிரர் வந்து உடஞ்சிருச்சு, அதனால இது ஸ்பேஸ் வந்து காலியா இருக்குது. நீங்க மிரர் வாங்கி மாட்டிட்டீங்கன்னா இதுவும் நீட்டா இருக்குங்க. பாடி லைன்ல பாருங்க, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, நீட்டா இருக்கும். ஒரிஜினாலிட்டியோட இருக்கு பாத்துங்க. இது வந்து கேஸ் டேங்கோட நம்ம கேஸ் ஃபில் பண்றதுக்கு உண்டான வால்வுங்க. இது பெயிண்டிங் கம்பல்சரி. நீங்க ஒரு கோடு அடிச்சீங்கன்னா மட்டும்தான் வண்டி நீட்டா இருக்கும். பெயிண்டிங் ஒர்க் மட்டும்தான் இருக்குது, வண்டியில வேற எந்த ஒர்க்கும் இல்லை. வண்டி இன்ஜினோ பாடியோ எல்லாமே நீட்டா இருக்குங்க. வண்டி நீங்க பெயிண்ட் பண்ணீங்கன்னா போதும். வண்டி ஒரிஜினாலிட்டியோட தான் இருக்கு பாத்துக்குங்க. ஃபேன்சி நம்பருங்க, TN 04L 4141ங்க. வண்டி பாத்துக்குங்க, ஒயிட் கலரு நீட்டா இருக்கும். எந்த ஒரு துருவோ சென்னை நம்பர் அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த இதுவுமே இருக்காது. பாத்துங்க, வண்டி ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு பாருங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன இதுங்க துரு இருக்கு பாத்துங்க. அது போக இந்த இடங்க, இந்த 2 இடம் மட்டும்தான் டென்ட், மற்றபடி வேற எல்லாம் எந்த டென்ட்டும் இருக்காது. பெயிண்டிங் பண்ணீங்கன்னா நீட்டாயிரும் வண்டி. 98 மாடலுங்க. உங்களுக்கு வண்டி சும்மாவே நிறுத்தி வச்சங்காட்டி தான் இந்த மாதிரி பெயிண்ட் வந்து வெயிலையும் மழையிலையும் மாறி மாறி இருந்தங்காட்டி தான் இந்த மாதிரி புள்ளியா வந்திருக்குது. வேற எல்லாம் எந்த ஃபால்ட்டும் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பார்த்துட்டீங்கன்னா டயர் ஒரு 80% இருக்குங்க. 70ல இருந்து 80%ங்க. பட்டனோட தான் இருக்குங்க, நீட்டா இருக்கு பாருங்க. இது ஃப்ரண்ட் லெஃப்ட் சைடு டயருங்க. பேக் டயர் பார்த்துக்குங்க, பிரிஸ்டோன் டயருங்க, கம்பெனி டயர் தான். இது ஒரு 80% இருக்கு பாருங்க, பட்டனோட தான் இருக்கு. வண்டி அதிகமா ஓட்டம் இல்லைங்க, அதனால சும்மா தான் நிறுத்தி வச்சிருந்திருக்காங்க. இந்த டயர் பார்த்துட்டீங்கன்னா ஒரு 50% தான் இருக்கு பாத்துக்குங்க. இது பேக்ல ரைட் சைடு டயருங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் டயருங்க, ஃப்ரண்ட் ரைட் சைடுங்க. இது ஒரு 70ல இருந்து 80% இருக்கு பாத்துங்க. டயர் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஏசி இருக்கு, ஏசியும் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா நம்ம வண்டியில கிளாஸ் எல்லாமே வண்டி எந்த அடிபாடு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரிஜினாலிட்டி பாத்துக்குங்க. ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. மேல வந்து கூலிங் பேப்பர் ஒட்டியிருக்காங்க. இது ஃப்ரண்ட் கிளாஸுங்க.
பாருங்க. கேஸ் என்டாஸ்மெண்ட், பஞ்சிங்கு எல்லாமே ஒரிஜினாலிட்டியோட இருக்கு பாத்துக்குங்க. ரெண்டு பக்கம் எந்த இதுவும் பண்ணல, வண்டி எந்த அடிபாடு இல்லைங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவும் இல்லை, நீட்டா இருக்குங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுங்க, லவாட்டா டேங்க் கிட்டு தான் போட்டிருக்காங்க. வண்டி இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடறேன் பாத்துக்குங்க. இன்ஜின் சவுண்ட் பாத்துக்குங்க. இன்ஜின்ல சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. எல்பிஜில தான் ஓடுதுங்க. இன்ஜின் சவுண்டு எல்லாமே பாத்துக்குங்க, ஸ்மூத்தா இருக்கு. வண்டி நல்லா புல்லிங் பவர் நல்லா ஜாஸ்தியா இருக்குங்க. நம்ம கார்ல பாத்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டுங்க, இது கம்பெனியோட வர உள்ளன் மேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த உள்ளன் மேட் வந்து நம்மளுக்கு வண்டிக்குள்ளார ஹீட் வராது, கொஞ்சம் கூலிங்கா சில்லுன்னு இருக்கும். அது போக மண்ணு எந்த டஸ்டா இருந்தாலும் கிளீன் பண்ணிக்கலாம் ஈஸியா. அது போக பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெக்ஸன் மேட் போட்டிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரைட் சைடு எக்ஸ்ட்ரா ஒரு மேட் கொடுத்துருக்காங்க. அது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கால் மண்ணெல்லாம் ஈஸியா எடுத்து ரிமூவ் பண்றதுக்கு ஈஸியா இருக்குங்க. அது போக வண்டியோட டேஷ்போர்டுங்க 98ங்க, கம்பெனில இருந்து வந்த ஒரிஜினாலிட்டியோட இருக்கக்கூடிய டேஷ்போர்டுங்க, நீட்டா இருக்குதுங்க. வண்டியில ஏசி இருக்கு. ஏசி வந்து கூலிங் கம்மியா இருக்கும். டாப் அப் பண்ணணும், டாப் அப் கேஸ் மட்டும் டாப் அப் பண்ணிட்டீங்கன்னா நீட்டா இருக்கும். மற்றபடி எல்லாமே ஒர்க்கிங்க. வேணா போட்டு காமிச்சிட பாத்துங்க. நல்லா இருக்குங்களா? ஏசி ஃப்ளோயர்ல வேலை செய்து பாத்துங்க. அதுக்கப்புறம் கேஸ் அண்ட் பெட்ரோல் ரெண்டுமே, அதுக்கு சுவிட்ச் பாத்துக்குங்க. இது கேஸ்ல இருக்கு, இப்போ எல்பிஜி பெட்ரோல்லயும் ரன் ஆகும் வண்டி, கேஸ்லயும் ரன் ஆகுங்க. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா செட்டு கிடையாதுங்க நம்ம கார்ல. ஸ்பீக்கர்லாம் இருக்கு, பட் ஆனா பெருசா ஒன்றும் ஆடியோ சிஸ்டம்ங்கிறது நம்ம சொல்ற மாதிரி இல்லை வண்டியில. நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க செட்டு மாற்ற மாதிரி இருந்தா மாட்டிக்கலாம். மற்றபடி வண்டியோட செட்டு ஆடியோ சிஸ்டம்ங்கிறது பெருசா இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வண்டியோட கம்பெனி சீட் கவருங்க, இதுதான் ஒரிஜினல். அதாவது வண்டியோட வந்து சீட் கவருங்க ஒரிஜினலோட. எல்லா பக்கம் பாத்துங்க, ஃப்ரண்ட் பேக்கு எல்லாமே நீட்டா இருக்குங்க. இது வண்டியோட வருதுங்க, கம்பெனி சீட் கவருமாங்க. எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. 98ல வந்த சீட் கவருங்க, இன்னைக்கு வரைக்கும் எப்படி குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. நம்ம கார் பார்த்துட்டீங்கன்னா எல்எக்ஸ் மாடலுங்க. எல்எக்ஸ்ல வந்து ஏசி மட்டும்தான் வரக்கூடிய மாடல். இதே எல்எக்ஸ் ஐயா இருந்துச்சுன்னா பவர் ஸ்டேரிங் வந்திருக்கும், ஏசி வந்திருக்கும். இப்போ இது எல்எக்ஸ்னாங்காட்டி பவர் ஸ்டேரிங் வராதுங்க. அதே மாதிரி விஎக்ஸ் மாடலா இருந்ததுன்னா 4 டோரும் பவர் விண்டோ வந்திருக்கும். இப்போ வந்து இது எல்எக்ஸ்னாங்காட்டி அந்த பவர் விண்டோவும் இல்லைங்க நம்ம வண்டியில. ஆர்டினரி கையில தான் இது பண்ணிக்கணும், ஏத்திக்கணும். அந்த மாதிரி விண்டோ தான் இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் ஐன்னு வந்திருந்ததுன்னா டாப் எண்ட் மாடலுங்க. அதாவது ஏசி இருக்கும், பவர் ஸ்டேரிங் இருக்கும், 4 டோர் பவர் விண்டோ இருக்கும், பேக்ல வந்து வைப்பர் வருங்க. அதுதான் விஎக்ஸ் ஐ மாடலுங்க. அதனால நம்ம கார்ல எல்எக்ஸ்னா ஏசி மட்டும்தான் வரக்கூடிய மாடல். இந்த வண்டியில பவர் ஸ்டேரிங் கிடையாதுங்க, பவர் விண்டோ கிடையாது, பேக்ல வைப்பரும் இல்ல, ஏசி மட்டும்தான் இருக்கு. அந்த ஏசியும் டாப் அப் பண்ணக்கூடிய நிலையில தான் இருக்குங்க, ஃபுல்லா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம காரு ஸ்டேரிங் பாத்தீங்கன்னா கிரிப் கவர்லாம் இருக்குது. இது ரன்னிங்ல பவர் ஸ்டேரிங் மாதிரி தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கீருங்க, அதாவது டாப் அண்ட் டாப் 5 கீர் வரக்கூடியதுங்க ஜென்னு. சீட் பாத்தீங்கன்னா பேக் சீட்டுங்க, நல்லா நீட்டா இருக்கு பாருங்க. இதுல 3 பேர் நம்ம பேக்ல வந்து உட்காந்துட்டு நம்ம டிராவல் பண்ண முடியும். அதே மாதிரி சஸ்பென்ஷனு நீட்டா இருக்கும், நல்லா பஃப் பண்ணி போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் சீட் பாருங்க, பேக்ல இருந்து பார்க்கும்போது நல்லா சோபா செட் மாதிரி நல்லா அகலமா இருக்கு. அதாவது கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களா இருந்தாலும் டிராவல் பண்றதுக்கு ஈஸியா இருக்குங்க. லீனா இருந்தாலும் ஓகே, கொஞ்சம் குண்டா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டா இருக்குங்க நம்ம சீட்டு. அது போக இந்த டோர் பேட்ல எல்லாம் இந்த மாதிரி இருக்குங்க. இதையெல்லாம் நம்ம ஒட்டணும். 3 டோர்லயுமே இருக்கு இந்த பேக் டோருங்க. அது போக ஃப்ரண்ட் லெஃப்ட் சைட் டோர்லயும் இருக்குது இந்த மாதிரி. இது நீங்க வந்து ஒட்டணும். நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா மேல அப்பல்சருங்க, கம்பெனியோட வந்ததுங்க, கம்பெனி ரெக்ஸுங்க, நீட்டா இருக்குதுங்க. வண்டி நீங்க எடுத்து கொஞ்சம் இன்டீரியர் பிளஸ் அவுட்ரு பெயிண்டிங் ரெண்டும் நீங்க செய்யும் போது வண்டி வந்து சூப்பரா இருங்க. வண்டி இன்ஜினும் சஸ்பென்ஷன்
மற்றபடி நீங்க லாங் டிராவலிங் எங்க எவ்வளவு தூரம் போனீங்கனாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்குமே சஸ்பென்ஷன்ல இருந்து இன்ஜின் வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்ம வாரண்டி கொடுக்க முடியுங்க. அது போக கேஸ்ல நல்ல மைலேஜுங்க, ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. பாடி லைனும் தெளிவா இருக்கு. பாத்தீங்கன்னா பஞ்சிங் எந்த இதுவுமே கலைஞ்சிருக்காது, நீட்டா இருக்குங்க. எந்த ஒரு அடிபாடோ எந்த இதுவுமே இல்லைங்க. வண்டி பெயிண்டிங் கம்மியா இருக்கு, ஷோ அதாவது வெளிப்பார்வைக்கு ஷோ இல்லைங்க. மற்றபடி வண்டி நீட்டா இருக்கு, நீங்க தாராளமா நம்பி எடுக்கலாம். நம்ம டேங்க் பார்த்தீங்கன்னா எல்பிஜிங்க, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்டோட இருக்கு நம்ம வண்டியில. இது பாத்தீங்கன்னா 50 லிட்டர் கெப்பாசிட்டிங்க, 50 லிட்டரு. இந்த 50 லிட்டர் நீ டேங்க் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா குறைஞ்சது 550ல இருந்து 580 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க வந்து டிராவல் பண்ண முடியுங்க. நல்ல மைலேஜ் வரும். லவாட்டா இதை எல்லாமே சுவிட்ச் எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கேயும் நம்மளுக்கு வந்து அளவு தெரியுங்க. அது போக நீங்க ஃப்ரெண்ட்லயும் நீங்க வந்து அளவு பார்த்துக்க முடியும். லைட்டு அதாவது ரிசர்வ் எவ்வளவு பாயிண்ட் இருக்கு, எவ்வளவு அதாவது டேங்க்ல வந்து எவ்வளவு கேஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க முன்னாடி இருந்தே பாத்துக்கலாம். ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருந்திருக்குது, வண்டியில கழட்டிட்டாங்க, பாத்துக்குங்க. இது பேடு, நீங்க ஸ்பீக்கர் மாற்ற மாதிரி இருந்ததுன்னா ஓவல் ஸ்பீக்கர் நீங்க மாட்டிட்டீங்கன்னா நல்ல எஃபெக்ட் நீங்க எதிர்பார்க்க முடியும். நம்ம ஸ்டெப்னி பாத்தீங்கன்னா ஒரு 50%, 50ல இருந்து 60% இருக்கு பாத்துக்குங்க. கண்டிஷன் நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் நீட்டா இருக்குங்க. வெளியே பெயிண்டிங் ஷோ மட்டும் கம்மி. பாத்தீங்கன்னா பஞ்சிங் எல்லாம் பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும், எந்த இதுவுமே கலைஞ்சிருக்காது. எல்லா பக்கமே பாருங்க, கம்பெனில இருந்து வர இந்த பேஸ்ட் எல்லாமே அப்படியே இருக்கு பாருங்க. இன்ஜினும் நல்லா தெளிவா இருக்குதுங்க, நீங்க நம்பி எடுக்கலாம். நம்ம வண்டி 98 மாடல் நான் சொல்லியிருந்தேங்க. இன்ஜின் நல்லா குட் கண்டிஷன் நான் சொல்லியிருந்தேன். வண்டியோட கண்டிஷனை நம்ம இப்ப ட்ரையல் காமிக்கிறோம். ட்ரையல் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே அது நல்லா தெரியும். பாருங்க, வாங்க நம்ம ட்ரையல் பார்த்துடலாம். இப்ப எல்பிஜியில் இருக்கு பாத்துக்குங்க. வண்டி எவ்வளவு ஸ்மூத்தா ஓடிட்டு இருக்கு பாருங்க. வண்டி ஓடுற சவுண்டே கேட்கல பாருங்க. வண்டி சஸ்பென்ஷன்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பவர் ஸ்டேரிங் மாதிரியே இருக்கு பாருங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தான், பட் பவர் ஸ்டேரிங் மாதிரியே. வண்டியில எந்த ஒரு சின்ன சவுண்ட் கூட இருக்காதுங்க, நல்லா ஸ்மூத்தா இருக்கு பாத்துங்க. வண்டி பாருங்க எவ்வளவு நீட்டா போயிட்டு இருக்குன்னு, குட் கண்டிஷன் இருக்கு பாத்துக்குங்க. பிரேக்கு எல்லாமே நீட்டா இருக்குங்க. வண்டி பாருங்க ஸ்லோல ஓடிட்டு இருக்குது, நீட்டா இருக்கு பாருங்க. இன்ஜின் எல்லாமே ஸ்மூத்தா இருக்கு பாருங்க. புல்லிங் பவர் எல்லாமே நீட்டா இருக்குங்க. இப்ப நம்ம காரோட நிறை குறை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து முழுமையா தெரியப்படுத்திட்டேங்க. வண்டி குட் கண்டிஷன்ல இருக்கு, இன்ஜின் நல்லா ஒர்க்கிங்கு. அது போக பாத்தீங்கன்னா சஸ்பென்ஷனு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட முழுமையா சொல்லிட்டேன். வண்டி வந்து நீட்டா இருக்குங்க, வெளியே ஷோ கிடையாது, வெளிப்பார்வைக்கு வந்து ஷோ கிடையாது. மற்றபடி வண்டி எல்லாமே குட் கண்டிஷன் இருக்கு. இப்ப நம்ம வண்டியை ட்ரையலும் காமிச்சிட்டேன். வண்டியோட நிறை குறை எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரியப்படுத்தியாச்சு. இப்ப நான் வண்டியோட ரேட்டை சொல்லிடுறேங்க. 49,999 ரூபா மட்டுமே நான் வந்து கோட் பண்ணியிருக்கேங்க நம்ம எஸ்கே கார்ஸ்ல இருந்து. நீங்க வந்து வண்டியை நேர்ல பார்த்து ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அவ்வளவு கம்மி பண்ணி நான் உங்களுக்கு டெலிவரி தரேங்க. நம்பி நீங்க எடுத்துட்டு போலாம். ரொம்ப நன்றிங்க.